ஹாய் ஸ்பைடிஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே. நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். அப்புறம் தான் பார்த்தேன் நம்ம சேனலோட வீடியோ குவாலிட்டி அண்ட் ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் இல்லை, ரொம்ப மோசமாக தான் இருக்குது. சரி, போக போக கண்டிப்பாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணிப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இன்னைக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா, சரி ஓகே நம்ம சேனலுக்காக புதுசாக மைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆக்சுவலி நான் வாங்கிட்டேன், அதை தான் இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸ்பைடிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக நான் புதுசாக வாங்கினேன்னு சொன்ன மைக் இது தான். பார்த்தீங்கன்னா K35ங்கிற ஒரு மைக். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது சைனீஸ் பிராண்டு தான், பட் நல்லாயிருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி நமக்கு கேமராமேன் கூட கிடையாது. ஸோ நானே தான் வீடியோவும் எடுக்கணும், நானே தான் அன்பாக்ஸும் பண்ணணும். ஸோ சிங்கிள் ஹேண்டில் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல். மோஸ்ட்டாக சைனீஸில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே சைனீஸ் அண்ட் இங்கிலீஷில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, மோஸ்ட்டாக எல்லாமே சைனீஸ் தான் போல். நமக்கு யூசர் மேனுவல் தேவையில்லை, நம்ம யூஸ் பண்ணி பார்த்தே புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெக்கானிசமாக தான் இருக்கும். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ண யூசர் மேனுவலுக்கு அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 மைக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு 2 மைக், ஒரு ரெசீவர் கொடுத்துருக்காங்க. ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு ரெசீவர் கொடுத்துருக்காங்க, ரெசீவர் மைக், இன்னொரு மைக் இருக்குது. மைக் பார்த்தீங்கன்னா பில்ட் குவாலிட்டி கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. அண்டு இதுலேயுமே நாய்ஸை ஃபில்டர் பண்ணுறதுக்காக அந்த மைக் க்ளோசர் கொடுத்துருக்காங்க, அந்த சாஃப்டான ஸ்பாஞ்சு. அண்டு நம்ம காலரில் போட்டுக்கிறதுக்காக ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை சார்ஜ் பண்ணுறதுக்காக C டைப் போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்க C டைப் சார்ஜரை வச்சு ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம் மைக்கை. அண்ட் தென் ரெசீவரை பார்க்கலாம். ரெசீவர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 3.5 mm ஜாக் இருக்க எந்த ஒரு டிவைஸ்லையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க ஈஸியாக. ஓகேவா, 3.5 mm ஜாக் இருக்க டிவைசஸில் இது எப்படி கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பவர் பட்டன் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணால் ரெசீவர் ஆன் ஆகிடுது. ரெசீவர் ஆன் ஆன உடனேயும் அடுத்து மைக் எப்படி ஆன் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது அதுவும் ஆன் ஆகி ரெண்டும் ஒன்றா கனெக்ட் ஆகிடுது. அதுக்கப்புறமா அந்த ரெசீவரை நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி ரெக்கார்டர் ஆர் வீடியோ ஆன் பண்ணி நம்ம பேசுகிறது எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு சிம்பிளான ஒரு மெக்கானிசம் தான் கைஸ். ஓகேவா. அண்ட் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இதை நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணுறப்போ ரெக்கார்டர் ஆர் வீடியோவை கனெக்ட் பண்ணி நம்ம வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். இதுவே நம்ம வீட்டில் இருக்க ஹோம் தியேட்டர் அதில் இருக்க 3.5 mm ஜாக்கில் இதை கனெக்ட் பண்ணி இந்த மைக்கில் நம்ம பேசும்போது நம்மளோட வாய்ஸ் என்ஹான்ஸ் ஆகி ஸ்பீக்கரில் கேட்குமான்ற ஒரு டவுட் இருக்குது. அதை நான் வீட்டுக்கு போயிட்டு செக் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன், அப்படி பண்ண முடியுமான்றதை. இதுக்கப்புறம் பாட்ஸில் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூடவே ஒரு பாட்ஸ் இருக்குது. இந்த பாட்ஸ்குள்ளே ஐ திங்க் சார்ஜிங் கேபிள் இருக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். அதான் இருக்கும், வேறு என்ன இருக்க போகுது மைக்காக. வாங்க பார்க்கலாம். எஸ், அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். C டைப் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ஆக்சுவலி லோ காஸ்ட்டுக்கு 2 மைக் அண்டு ரெசீவர், அதை சார்ஜ் பண்ணுறது கேபிள் கொடுக்குறதும் கொஞ்சம் பெரிய விஷயந்தான். பரவாயில்ல, அதை இவங்க பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வர ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வேணும்னா கிளிப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிளிப்பை ரிமூவ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம இதோட ஆடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. ஸ்பைடிஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக புதுசாக வாங்கியிருக்க மைக்லேருந்து தான் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த ஆடியோ எப்படி இருக்குது, நல்லா ஆடியபிளாக இருக்கா, கிளியராக இருக்கான்றதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம LG Tone Free அன்பாக்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் இந்த வீடியோவும் எடுத்துகிட்ருக்கோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மைக் இல்லாமல் எப்படி கத்தி கஷ்டப்பட்டு எடுத்தோன்றது தெரியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இனிமேல் நமக்கு அந்த ப்ராப்ளம் இருக்க போகிறது இல்லை மைக் வாங்கிட்டதுனால. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ கிளாரிட்டியும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா. ஸோ இது போன்ற டெக் இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட டெக் ஸ்பைடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணலான்னு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.